वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। कृष्ण कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे कृष्णा Hare Krishna, कृष्णा हरे Hare कृष्ण Krishna, कृष्ण Krishna Krishna, कृष्ण Hare हरे Hare, राम Hare हरे Rama, राम Hare हरे Rama, राम Rama Hare राम Rama, राम Rama Rama, Hare Hare. हरे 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 कृष्णा हरे कृष्णा இப்போ பிரபு அனன்யா அப்படின்னா ஆல்வேஸ் இங்கிலீஷ்ல சொல்ற வேர்ட் ஆல்வேஸ் பக்தி பண்றதால ஃபர்ஸ்ட் என்னன்னா இது நம்ம ஒரு வார்த்தை எடுத்து பண்றோம். பியோர் டிவோஷனல் சர்வீஸ்க்கு ஒரு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. ஒரு ஃபார்முலா என்னன்னா அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ண அனுஷீலனம் பக்தி உத்தம. உத்தம பக்திக்கு என்னன்னா அந்நிய அபிலாஷ சுதம் எல்லா ஆசைகளும் சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் ஆனா அந்த கவரிங் வந்து எடுக்கிறது அனுகூலமா இருக்கணும். சோ இந்த மாதிரி மூணு நிறைய கண்டிஷன் இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சாதனை பக்தி என்ற கான்செப்டே எப்ப வரும்னா நேச்சுரலி எனக்கு லவ் ஃபார் கிருஷ்ணா இருக்குனாலே வி வில் பி அனன்ய பக்தியில இருப்போம். அன்பார்ச்சுனேட்லி நேச்சுரல் லவ் நம்மளுக்கு இல்ல, ரைட்? அதாவது ராகானுகா ராகா ராகானுக்கான ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இருக்கு, அது எனக்கு இல்லை இப்போ. அதனால நான் சாதனை பண்றேன். கிளியரா பிரபு? சோ ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கும் செகண்ட் கேட்டகரிக்கும் என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கிருஷ்ணர் மேல ஆசை இருந்தா 24/7 தான். ஒரு குழந்தை பிறந்திருந்தா அம்மா வந்து எவ்வளவு நேரம் பிரபு குழந்தைய பத்தி ஒரு அம்மா, ஒரு சின்ன குழந்தை இருக்கு பிறந்து இருக்கு இப்போ, அம்மா எவ்வளவு நேரம் அந்த குழந்தைய பத்தி நினைப்பாங்க ஒரு நாள்? ஃபுல்லாவே நினைச்சுக்கிட்டு குழந்தைய பத்தி தான் நினைப்பாங்க. ஏன் பாபு, ஏன் பிரபு இவ்வளவு நாள் குழந்தை இல்லவே இல்லை, இப்பதான் வந்துச்சு. ஒரு 10 months பேக் அந்த மாதிரி ஒரு குழந்தை எக்ஸிஸ்டே ஆகல, ஆனா ஏன் குழந்தை பத்தி ஃபுல்லா நினைக்கிறாங்க? அது தன்னோடதுங்கிற அந்த நினைப்புலயே அது ஆட்டோமேட்டிக்கா வரும். எக்ஸலென்ட். ஸோ நேச்சுரலி அந்த லவ் வருது, யாரும் சொல்லி கொடுக்கல, அவங்க கிளாஸ் எடுக்கல, அதுதான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஃபேவரபிளா, ரைட்? அந்த திங்கிங் எப்படி வேணா இருக்கலாம். அந்த திங்கிங் குழந்தை சாப்பிடணுமேன்ற திங்கிங் இருக்கலாம். ஐயோ குழந்தை படுத்துட்டு இருக்கச்சே உருண்டு கீழே ஊந்துடுமான்ற திங்கிங் இருக்கலாம். அச்சோ கத்தி பேசுறாரே இவரு, அந்த டைம்ல இவ எழுந்திருவாங்களான்றது இருக்கலாம். ஐயோ ஃபேன் ரொம்ப ஃபாஸ்டா போகுதே குளிருமா, பல வகையில திங்கிங் இருக்கலாம். கரெக்டா? திங்கிங் இருக்கோம்னா குழந்தையே பார்த்துட்டு ஐம் சீயிங் த சைல்ட் அப்படின்னு இருக்காது. வெரைட்டி ஆஃப் திங்கிங் மாறும், ஆனா 24/7 திங்கிங் இருக்கும். கிளியரா? கிளியர் மாதாஜி. அதே மாதிரி கிருஷ்ணர் மேல சாரி அந்நிய தான். ஸோ பேசிக்கலி அனுகூலம் ஃபேவரபிளா இருக்கணும், குழந்தை மேல ஃபேவரபிளா இருக்கிற மாதிரி. ரெண்டாவது 24/7 திங்கிங் இருக்கும் கிருஷ்ணர்னா. கிருஷ்ணரோட கண்ணையே நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு இல்ல. கிருஷ்ணர் சாப்பிட்டாரா, என்ன ட்ரெஸ் போட்டாரு, ஐயோ கிருஷ்ணருக்கு நான் சமைச்சு வைக்கணுமே, இப்போ போய் நான் சமைக்கணும் அப்படின்னா இந்த இது வெஜிடபிள் காணுமே, நான் தான் ஜிபிசி ஹெட்டா இருந்தா இப்போ வந்து நான் எப்படியெல்லாம் கிருஷ்ணருக்கு ஓட பேரு நான் புகழையும் பேரையும் எப்படி நான் ஸ்ப்ரெட் பண்ணுவேன்? யாரும் தப்பா அவரை பத்தி நினைக்க கூடாது, ரைட்? இப்ப வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா நம்ம பேசுறோம், ஆனா இவங்க வந்து கிருஷ்ணானா அவ வந்து என்னோட பக்கத்து வீட்டுக்காரன்னு நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. என்னோட கிருஷ்ணா இது எல்லாமே கிருஷ்ணர் பத்தி திங்கிங். நான் சொல்றது புரியுதா? எல்லா புரியுது மாதாஜி. செயலும் அச்சோ நான் பிளாக் கலர் போட்டிருக்கேனே, கிருஷ்ணர் கலரும் இதே மாதிரி இருக்குமா? அவங்க பிளாக்க திட்டுறாங்க, பட் கிருஷ்ணாவும் பிளாக் தான். ஃபுல் திங்கிங் ஒரே திங்கிங் இல்ல, மல்டிபிள் திங்கிங். பட் மல்டிபிள் திங்கிங்ல எல்லாத்தையும் கிருஷ்ணர் இருக்கிறது பேசிக்லி ஃபேவரபிள், ரைட்? ஆல் த டைம். இப்போ அந்த இது இல்ல நேச்சுரல்ன்றச்சே தான் செகண்ட் ஸ்டெப்புக்கே வரும்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம வரவே வேண்டாம், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். இட்ஸ் நேச்சுரல் அஃபினிட்டி. அது இல்லாததால ஐ வில் பிராக்டிஸ் தட் அஃபினிட்டி ஃபார் தட். ரைட்டா? அதுதான் செகண்ட் கேட்டகரி. தேர்ட் கேட்டகரி எடுத்தீங்கன்னா ரெண்டாவதும் என்னால முடியாது. அப்போ மூணாவது, ஏன்னா எனக்கு வந்து ரெண்டாவதாவது எனக்கு ஒரு பயங்கர ஃபெய்த், இது பண்ணா ஃபர்ஸ்ட்டுக்கு போவேன்னு. மூணாவது கேஸ்ல என்னன்னா ஐ மே நாட் ஹாவ் 100% ஃபேத் ஆன் டைரக்ட்லி லாட். ஆனா என்னோட ஆச்சாரியார் சொல்றாருன்றதுக்கோசரம் நான் பண்ணுவேன். ஏன்னா சின்ன பக்கத்துல இருந்து அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கலாம், என்னோட ஆச்சாரியா எங்க அப்பாவே இருக்கலாம், ரைட்? அந்த ரீசன்ஸால நான் என்ன பண்ணுவேன், ஓகே நான் பண்றேன், நீங்க சொன்னீங்களா நான் பண்றேன் அப்படின்னு நான் பண்ணலாம். ஸோ பேசிக்கலி இந்த 3 கேட்டகரியில இருந்தாலும் இட் வில் பி ஃபாஸ்ட் ட்ராக். அதுதான் பாயிண்ட். இதை நம்ம வந்து கேட்டகரைஸ் பண்றோம், இது நம்ம கன்வீனியன்ஸ்க்கு நம்ம கர்ம யோகான்றமே தவிர, கர்மம் கிருஷ்ணருக்கோசரம் செஞ்சா பிகம்ஸ் பக்தி யோகா, ஞானம் கிருஷ்ணருக்கோசரம் செஞ்சா இட் பிகம்ஸ் பக்தி யோகா. இதுதான் அந்த பாட்டம் லைன். புரிஞ்சுச்சா பிரபு? புரிஞ்சிச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சாலும் என்னால அவ்வளவுதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து என்ன சொல்றது, டெக்னிக்கல் சப்ஜெக்டும் இல்ல, இது வந்து பௌதிக சப்ஜெக்டும் இல்ல. ஈஸியா நான் புரிய வைக்கிறதுக்கும் சரி, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும். ஸோ அப்படியே ஒரு கிரே ஏரியால தான் நம்மளுக்கு புரியும். ஏன்னா 2 பேருமே பேசுற சப்ஜெக்ட் வந்து வெரி டிரான்சென்டென்டல். ஆனா நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்றது நம்மளோட பௌதிக வாயால நான் சொல்ல ட்ரை பண்றேன், நீங்க பௌதிக மனசால திங்க் பண்ண. இல்ல மாதாஜி, உணர்வு பூர்வமா தான் நான் கேட்டேன். ஆக்சுவலா நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா 24/7 மூணுத்துலயுமே 24/7 இருப்பாங்க பியூரிட்டியில ரொம்ப அப்படி சீனியர் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல். ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அப்படின்னு மூணுத்துலயுமே 24/7 இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட மாதாஜி. பட் எல்லாம் சரி. அந்த நீங்க இந்த சைல்டு மதர் அந்த இதுல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நல்லாவே புரிஞ்சிச்சு மாதாஜி. ஹரி ஹரி போல். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. 10th சாப்டர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா, எங்க விட்டோம்? 10th சாப்டர் எத்தனை வருஷத்துல விட்டோம்னு சொன்னா நான் சொல்றேன். பட் ப்ராட்லி வந்து பேசிக்கலி கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, அகம் சர்வச பிரபவோ மத்த சர்வ பிரவர்த்தத்தை இதிமத்வா பஜந்தே மாம் பூடபாவ சமன்விதாக. அகம் சர்வச பிரபுவானா நான் எல்லாத்துலயும் இருக்கேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாரு கிருஷ்ணர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாரு, அந்த ஃபீலிங்ல இருக்கிறவங்க மச்சித்த மத்கத பிராணம் போதையந்த பரஸ்பரம் கதையந்த மாம் நித்தியம் துஷ்டந்தித ரமச்சிச்ச. அப்படின்னா அப்படி அந்த புரிஞ்சுக்கிட்டவங்க கிருஷ்ணரை பத்தி மச்சித்த சித்தம், மச்சித்த மனம், சித்தம் எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு அனுப்ப வைப்பாங்க. எப்படின்னா போதைனா எப்ப பாரும் அவரை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, கதையன் பேசுவாங்க, துஷ்டன் டீச்ச சந்தோஷப்படுவாங்க, ரமன் டீச்ச அதுலதான் they will have transcendental bliss அப்படின்னு சொல்றாங்க. தேஷாம் சத்தத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம்த ஏனமாம் உபயாந்திதே. என்னோட டிவோட்டிக்கு அப்படியே அந்த அந்த லைன், அந்த இன்டெலிஜென்ஸ் இல்லைனாலும் ஃபாலோ பண்ணணும். நீங்க வர கதைக்கு வருது, ஸ்பிரிச்சுவல் லைன்ல இன்வால்மெண்ட் இல்லைனாலும் அவ்வளோ நான் வந்து அந்த பாதையில இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்கான் வந்துட்டேன், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏத்துக்கிட்டேன்னா ததாமி புத்தி யோகம்த நான் அந்த இன்டெலிஜென்ஸை கொடுத்துட்டு, ரைட், ஏனமா உபயாந்திதே என்ன நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு. எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அதனால தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞான தம் சமக நாசயாமி ஆத்ம பாவசோ ஞான தீபேன பாஸ்வதா. எப்படி கொடுப்பேன்னா நான் உள்ள இருந்து டார்ச் லைட், என்னோட அகல் மாதிரி நான் அந்த லைட்டை கொண்டு வந்து அவருக்கு பிரகாசம் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் இந்த 10th சாப்டரோட சாரம். 10 என்ன, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்ஸ் பிரபு. ஸோ 10.8 to 10.12, 8, 9, 10, 11, சாரி 10.11 4 வந்து ஹரே கிருஷ்ணா சதுர் ஸ்லோகி பாகவதான்னு சொல்றாங்க. இந்த 4 வந்து ஃபுல் பகவத்கீதா, நாட் பாகவதம், பகவத்கீதா அவ்வளவுதான். ஆனா நம்மளுக்கு அந்த 4 சொன்னா புரியாது. அதனால 700 கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொல்ற மாதிரியும் கேட்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதை கேட்ட உடனே கிருஷ்ணர் அல்டிமேட்லி யூர் த காட் அப்படின்னு பரம் பிரம்ம பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம்பிபும் அப்படின்னு சொல்றாரு. இமீடியட்டா என்ன சொல்லுவீங்க, அர்ஜுனா நீ ஜால்ரா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு. அதனால இவர் என்ன சொல்றாரு, ஆவுஸ்தாம் ரிஷயே சர்வ தேவஷீர் நாரதர் ததா அசிதோ தேவலோ வியாசா ஸ்வயம் சேவ பவிஷிமே. நீயே தேவலோ வியாசா எல்லாம் சொல்றது இல்லாம ஸ்வயம் நீயே சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி அவர் கன்க்ளூட் பண்றாரு. இப்போ நம்ம வந்து மேல பார்க்கலாம். இப்போ இவருக்கு தெரியும் இவர் தான் காட் அப்படின்னு. இப்போ வந்து அதோட அவர் விட மாட்டாரு. இவர் என்ன சொல்வாரு, ஓகே யூர் த காட், யூர் சுப்ரீம் பர்சன், எல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் ஃபாலோ பண்றேன், நீ சொன்ன பிரின்சிபல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்க முடிச்சோம். அதாவது ஃபர்ஸ்ட் நீதான் யூர் த பிகினிங் ஆதி எல்லாம் சொல்றாரு. நெக்ஸ்ட் சதுர் ஸ்லோகா வருது, ரைட்?
அதான் பகவத்கீதாவோட சமரின்னு சொன்ன சாரம், ரைட்? அது இல்லாம இதுக்கு மேல எனக்கு இன்னும் கிளாரிட்டி கொடுங்க அப்படின்றதுக்கு தான் அவர் நம்ம பார்த்தோம். இப்ப லாஸ்டா என்ன சொல்றாருன்னா, என்னதான் இருக்கட்டும், ஆனா நீ வந்து இப்போ நீ தியரி கிளாஸ் எடுத்திருக்க எனக்கு, அதாவது இன்னும் டெப்தா சொல்லு. தியரி என்னன்னா, அகம் சர்வச பிரபவோ ஹவு சர்வசே யுவர் பிரபவிஃபைங், அதாவது எல்லாத்துலயும் நீ எப்படி இருக்க அப்படின்னு எனக்கு கிளாரிட்டி வேணும். அதாவது ஒண்ணுத்துல என்னவா இருக்க அப்படின்னு சொல்லு அப்படின்றதா இவர் சொல்றாரு. அதுதான் இவர் சொல்ல போறாரு. இங்க என்னெல்லாமா இருக்கும் அப்படின்றத அவர் சொல்லிட்டே போப்பாரு. சோ பேசிக்கலி இப்போ நீங்க இத படிங்க, உங்களுக்கு என்னெல்லாம் சொல்றாருன்னு நமக்கு தெரிய வரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். ஏன்னா ஸ்லோகம் படிச்சோம்னா நம்மளுக்கு கவர் பண்ண முடியாது. 20 வேர்சஸ் இருக்காதா, இங்க டிரான்ஸ்லேஷன் வந்து படிங்க. 10.19. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஹரே கிருஷ்ணா ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா கடகடகடன்னு படிச்சுட்டு போயிடுங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா ஐ கேன் டெல் ஒன்லி தி சம்மரி. நெட் போயிடுச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம். இம்பார்ட்டன்ட் ஒன்லி தான் என்னால கூற முடியும். என்னோட வைபவங்கள்ல வந்து முக்கியமானவை மட்டுமே கூறப்பட போகின்றேன். எனையெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களை எல்லையற்றவை. என்ன சொல்றாருன்னா, என்னால வந்து எல்லாம் சொல்ல முடியாது, ரைட்? இது கடைசியில அதான் சொல்றாரு, தத்தத் விபூதி மத்சர்வம் ஸ்ரீமத் ஊர்ஜவம் ஏவவ அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா இதுல எல்லாமே நான் வந்து ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் தான் உனக்கு சொல்றேன். ஏன்னா எந்த டூ மச் நான் சொன்னா டைம் இருக்காது. சோ ஐ வில் ஜஸ்ட் கிவ் யூ அ கிளிம்ஸ் ஆஃப் மை பவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 10.20 படிங்க மாதாஜி. அடுத்தவங்க படிக்கிறாங்க மாதாஜி. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வெரி பியூட்டிஃபுல். இப்போ வந்து இங்க சொல்றாரு அர்ஜுனா, நான் தான் பிகினிங், நான் தான் மிடில், நான் தான் எண்ட். எப்படி அப்படின்னு கேட்போம். இப்போ வந்து நம்ம எக்ஸ்பான்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாம். கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் வர்றது பலராம், ரைட்? பலராம்ல இருந்து 4 பிரிதல் எல்லாம் அப்படியே வந்து 4 என்ன அப்படின்னா, பலராம்ல இருந்து வர்றது வந்து சங்கர்ஷனா, அங்கிருந்து வசுதேவா, வசுதேவல இருந்து பிரத்யும்னா, பிரத்யும்னா இருந்து அனிருதா, ஆர் வைஸ் வர்சா. இப்போ இதுல இருந்து செகண்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து வைகுண்டத்துல ஆகுது, நாராயணாவா வராரு. நாராயணா இருந்து மறுபடியும் 4 எக்ஸ்பான்ஷன். இங்க இருக்கிற சங்கர்ஷனா செகண்ட் வந்து மகா சங்கர்ஷனா. இங்க இருந்து உள்ள போறது என்னன்னா காரணோதகசாய் விஷ்ணு. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இங்க அததான் சொல்லியிருக்காங்க. காரணோதகசாய் விஷ்ணு என்னவா இருக்காரு, காரண கடலுக்கு வராரு, ரைட்? காரண கடலுக்கு வந்துட்டு அவர் வந்து நிறைய அண்டங்கள் குட்டி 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 பால்ஸா கிரியேட் பண்றாரு. நான் இதை பத்தி நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன், கரெக்டா? காட்டலன்னா இப்போ காட்டுறேன். ஓகே, நிறைய குட்டி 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 பால்ஸா ஃபார்ம் பண்ணி ஒரு அண்டத்துக்கும் அவரு பிரவேசிக்கிறாருன்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு அண்டமா இருந்தா அவர் ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறவர் யாரு? ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறவர் கர்ப்போதகசாயி விஷ்ணு. வெரி நைஸ். எஸ், கர்ப்போதகசாயி விஷ்ணு ஒரு அண்டத்துக்குள்ளயும் இருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ ஒரு அண்டத்துக்குள்ள நிறைய உயிரினங்கள் இருக்கு. அப்போ ஒரு உயிரினத்துக்குள்ள இருக்கிறவங்க யாரு? க்ஷீரோதகசாயி விஷ்ணு, அதான் பரமாத்மா. எக்ஸலென்ட். க்ஷீரோதகசாயி விஷ்ணு பரமாத்மா. இப்போ இந்த அண்டகத்துக்குள்ள இருக்கிற ஆளுங்களை இதெல்லாம் இந்த 3 பேரு என்ன அவதாரம்? இந்த 3 நம்ம பார்த்தோம்ல, கரணோ கர்ப்போ, இதெல்லாம் என்ன அவதாரங்கள்? சுய விரிவங்கம் விஷ்ணு தத்துவத்துல விஷ்ணு தத்துவம். பட் பர்டிகுலர்லி என்ன அவதாரம்? புருஷ அவதாரம். ஹரிபோல், வெரி நைஸ். புருஷ அவதாரங்கள் வரும். இதுதான் பாருங்க ஸ்கிரீன், ரைட்? இவர் வந்து வெளியில இருக்காரு, இவர் தான் காரணோதகசாயி ஆர் மகாவிஷ்ணு. உள்ள இருக்கிறவர் கர்ப்போதகசாயி. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பால் தான் அண்டங்கள். அவர் வந்து ஒரு உயிரினத்துக்குள்ள அவர் வந்து என்ன அப்படின்னா க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அதான் அவர் வந்து பிரம்ம சமிதால வந்து சொல்லியிருக்காங்க, ரைட்? உள்ள வந்து ஒருத்தர் ஏகோ பசவ் ரச்சயிதம் ஜெகதண்ட கோட்டும் கோட்டி சக்துரேஷ சகலா சகலா கிரகாணம் ராஜா சமஸ்த சூரமூர்த்தி. கிருஷ்ணர் வந்து கண்ணு என்றதெல்லாம் நம்ம வந்து ஒரு கண்ணு வந்து சூரியன், இன்னொரு கண்ணு சந்திரன். ஆனா அதுக்கு முன்னாடி வர அதே இது என்னன்னா அந்தாந்தரஸ்தம் பரமாம்சு ஜெயாந்தரஸ்தம். அண்டாதான் ஒரு அண்டத்துக்குள்ளயும் அவர் தான் இருக்காரு, ஒரு உயிருக்குள்ளயும் அவர் தான் இருக்காருன்னு பிரம்ம சமிதாயில் வரும். சோ கிருஷ்ணா,
இப்போ வந்து இந்த இந்த கான்செப்ட் வந்து இது. இப்போ இந்த ஒரு இந்த இவரோட ஒளி வந்து இந்த மகா தத்துவா என்ற கவரிங்ல வந்து கண்ட்ரோல் ஆகுது. இப்போ இந்த பூமி, அதாவது பூமி நிலை ஒரு அண்டத்துக்குள்ளயும் இது வந்து பிரைமரி கிரியேஷன்ல வரும். இப்போ பிரம்மா படைக்கிறது செகண்டரி, விசர்கா. இப்போ இந்த சர்கா விசர்கா, சர்கானா பிரைமரி கிரியேஷன். ஓகே, இப்போ விசர்காவா என்னன்னா 3 குணத்தை இவர் எடுக்கிறாரு. குணம்னா அவர் குவாலிட்டி அதுன்னு இல்ல, அந்த 3 பிரம்மாவா அவர் பண்றாரு. அதான் பிகினிங். மிடில் வந்து மெயின்டைன் பண்றாரு அவர், அண்ட் அட் த எண்ட் வந்து அனிலேஷன் பண்றாரு சிவனா. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் மாறிச்சா இல்ல அதே வருதா? அதேதான் இருக்கு மாதாஜி. அதேதான். ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த 3 பேரா வந்து இவங்க வராங்க அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க, ரைட்? ஸோ பிகினிங் மிடில் எல்லாமும் நீ இருக்க அப்படின்றதுதான் இது. நெக்ஸ்ட் ஒன் 21. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துகளில் நான் மரீசி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஸோ பேசிக்லி ஆதித்யா, தைத்யா, ஆதித்யா. ஆதித்யான்றவங்க எத்தனை இருக்காங்க? எத்தனை ஆதித்யாஸ்? 12 ஆதித்யாஸ் இருக்காங்க. அதுல நான் விஷ்ணு, ரைட்? ஸோ ஜோதியனா லைட் ஃபார்ம்ல ஹையஸ்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் வந்து சன், ரைட்? மரிச்சின்றது வந்து பாத்தீங்கன்னா 50 பிரீசஸ் இருக்கு, 49 கரெக்டா கனெக்ட் பண்ணனா. இந்த கதை என்னன்னா, நம்ம ஹிரண்யாக்ஷா, ஹிரண்யகஷ்பு இந்த 2 பேர் இருந்தாங்க இல்லையா, இவங்க வதம் செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தேத்தி என்றவங்க வந்து அவங்க உடம்பு நிறைய, அதாவது அவங்க வந்து கரு வரச்சே இந்திரர் வந்து அவங்க சுவாசத்துக்குள்ள போயிட்டு இவங்க எல்லாரையும் அழிச்சிடுவாங்க. கொலை பண்றச்சே என்னன்னா 48 49 பேரா அவங்க கருவுல ஃபார்ம் ஆகும். எல்லாரையும் அழிக்கச்சே அப்புறமா அவருக்கு தெரிய வந்துடும் இவங்களுக்கு. அப்போ கேட்பாங்க இந்திரகிட்ட, நீ தான் பண்ணியானா? ஆமா நான் தான் பண்ண போறேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னா. ஏன் இப்படி பண்ணேன்னா சொல்வாரு இந்த மாதிரினா, ஆனா நான் அதை காம்பன்சேட் பண்றேன், என்னை மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா நான் இவங்க எல்லாரையுமே தேவதர்களா கூட்டிட்டு போயிடுறேன்னு. அப்படிதான் மரிச்சி. அதனால மரிச்சி ஒண்டி என்னன்னா தெய்தி, ஆதித்யா இல்ல, தெய்த்தியனா கெட்டவங்க, ராட்சசா குடும்பத்துல இருந்து கூட்டிட்டு வந்த கேட்டகரி. அதுதான் அந்த காற்றை குறிக்கிறது அப்படின்னு. நட்சத்திரங்கள் நான் நிலா. ஸ்டார்ஸ்ல வந்து எல்லா ஸ்டார்ஸ்ல 3 பிக்கெஸ்ட், ஒன் ஆஃப் த பிரைட்டஸ்ட் ஸ்டார் அப்படின்னு இருக்காங்க. அதனால அவர் சோ பேசிக்லி எல்லாமே அவர் தான். அதுல ஒரு டாப் மோஸ்ட் அவர் தான் அப்படின்றத அவர் குவான்டிஃபை பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் சொர்க்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாளிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு. ரைட். வேதங்கள்ல வந்து நான் வந்து என்ன அப்படின்னா சாமவேதம். இப்ப வந்து ஸ்வீட்டஸ்ட் ஃபார்ம் அண்ட் பிக்கெஸ்ட் வேதா, லாங்கெஸ்ட் எல்லாமே சாமா. ஏன்னா இட்ஸ் பொய்டிக் ஃபார்ம், அதனாலதான் சாம வேதம்ன்றாங்க. 4 வேதங்கள் அதர்வன வேதா லேட்டர் வந்தது, அது ரொம்ப ஹைலைட் பண்ண மாட்டாங்க. சாம, ரிக், யஜுர் இந்த 3ல பாத்தீங்கன்னா சாம வேதத்தை ஹைலைட் பண்றாங்க. உபனிஷத்துக்கள் என்ன செயல் பண்ணணும் அப்படின்றது யஜூர்ல வரும். எக்ஸாம்பிள் ஈஷோ உபனிஷத், இதெல்லாம் யஜுர் வேதம். மியூசிக்கல், பொய்டிக், நேச்சுரலி அந்த மியூசிக்கல் ஃபார்ம்ல இருக்கிறது சாமவேதம். அதுதான் அவரு சொல்றாங்க. அதனாலதான் காயத்ரிக்கும் சாம காயத்ரின்னு ஒரு சப் காயத்ரியும் இருக்கு அப்படின்னு. புலன்கள்ல வந்து நான் மனோனா இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமானது. அர்ஜுனர் சொல்றாரு, காற்றையும் கட்டுப்படுத்துவேன் ஆனா மனதை ஒண்டி கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு. அதனாலதான் அதை சொல்லியிருக்காங்க. உயிர்ல வந்து பேசிக்கலி கான்சியஸ்னஸ். இப்போ நம்ம உயிர் இருக்கோ இல்லையான்றது வந்து நம்ம என்ன சொல்ல, கான்சியஸ் இஸ் a symptom of a soul. அதாவது நம்மளுக்கு உயிர் இருக்குன்றதை வச்சுதான் ஆத்மா உடம்புக்குள்ள இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும், ரைட்? அதனால உயிர் எல்லாத்துலயுமே அவர் வந்து உயிர் சக்தின்றாங்க, கான்சியஸ்னஸ் அதுவா இருக்காரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. 23rd. 11 ருத்ரர்களில் எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், வசுக்களில் நான் நெருப்பு அக்னி, மலைகளில் நான் மேரு. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவருமான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். வெரி நைஸ். இப்ப வந்து ருத்ரர் அப்படின்ற 12 ருத்ரர்கள் இருக்கு. சாரி 11 ருத்ராஸ், ரைட்?
11, ரைட்? 11 என்ன சொன்னீங்க? 11, ரைட்? ருத்ரங்கள். அதுல வந்து சிவன் அவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சிவன் அதே மாதிரி இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம குபேரர், ரைட்? குபேரர் டாப் மோஸ்ட் உங்களுக்கு தெரியும். யக்ஷா அப்படின்ற ஃபேமிலியில குபேரர் வந்து நம்பர் 1. அவரை பத்தி சொல்லியிருக்காரு அவருன்னு. 3வது பாத்தீங்கன்னா மவுண்டன்ல 2 டாப், ஒண்ணு வந்து ஹிமாலயா, இன்னொன்னு மீரு. என்ன டிஃபரன்ஸ்னா மீரு வந்து மூவ் ஆகும், நான் மூவபிள் மவுண்டன் வந்து ஹிமாலயா. ஸோ அது ரெண்டுமே, ஹிமாலயாவும் இதுக்கு மேல வரும். பட் இப்பவுமே நான் சொல்லிடுறேன், டீச்சிங்ல எக்ஸலன்ட்னு சொல்றது பிரகஸ்பதி. ஸோ பிரகஸ்பதியை பத்தி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பிரகஸ்பதி யாரு? தேவகுரு. தேவர்களோட குரு மாதிரி. நம்ம வந்து கிண்டலா பேசுவோம், சரியான பிரகஸ்பதி இவன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கோம், ரைட்? இவர் வந்து குரு ஆஃப் த தேவர்கள். அப்புறம் கார்த்திகேயா, ஸ்கந்தா வந்து கமாண்டர் இன் சீஃப். கிருஷ்ண கதையில் கார்த்திகேயா என்னவா வர்றாரு? கிருஷ்ணர் இங்க பூமிக்கு வரைச்சு கார்த்திகேயா வருவார், என்னவா வருவாரு? சேனாபதியா வர்றாரு. கிருஷ்ணர் இங்க வரைச்சே அவர் சேனாதிபதி இல்ல, அங்க தேவர்களுக்கு சேனாதிபதி ஸ்கந்தா கார்த்திகேயா. கிருஷ்ணர் இங்க இருக்கச்சே அவர் என்னவா வர்றாரு? தங்கை மகன். நீங்களே தங்கை பேசிக்கிறீங்களா, மகனா? எங்கிட்ட பேசுறீங்க தெரியல. தங்கன் மகனா மாதாஜி? யார் மகன்? கேக்கல எனக்கு. ஓகே, திங்க் பண்ணிட்டு வாங்க நாளைக்கு. ஓகே, என்னவா வர்றாரு ஸ்கந்தா அப்படின்னு. தேவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவரு இந்திரர் அப்படின்றத பாத்திருக்கோம். சோ இப்போ நெக்ஸ்ட் போலாம். ஹரே கிருஷ்ணா. இதுவும் படிச்சாச்சு மாதாஜி. இப்பதான் சொன்னேன், 24 சேர்த்து படிச்சுட்டேன். 25 மாதாஜி. அப்புறம் சமுத்திரம், ஆப்வியஸ்லி இருக்கிற எல்லா தண்ணிலையும் சமுத்திரம் அப்படின்றது 24ல வரும். 25. 25 மகரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓங்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜெபம், அசையாதனவற்றில் நான் இமயமலை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இமயமலையை பத்தி. யக்னங்கள் ஓமுக்கும் ஹரே கிருஷ்ணாக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. எல்லா வேதங்களும் ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். எந்த தேவர்களை, அதனால்தான் எந்த தேவர்களை வழிபட்டாலும் இன்டைரக்டா நம்ம கிருஷ்ணரை வழிபடுறோம். மாதாஜி, அப்ப இன்டைரக்டா கிருஷ்ணரை வழிபட்டா கரெக்டா? தப்பு. இன்டைரக்டா கிருஷ்ணரை வழிபட்டா உபாசன காண்டத்தில் வரும். அப்போனா ஒரு ஸ்லோகா இருக்கு பகவத்கீதால, யாந்தி தேவா விரதா தேவான் பித்ரு யாந்தி பித்ரு விரதாக பூதானி யாந்தி பூதேஜோ யாந்தி மத் யாஜினோ பிமாம். அப்படின்னா என்ன? நீ வந்து பித்ருவை வழிபட்டா பித்ருலோகத்துக்கு போயிடுவ, தேவர்களை வழிபட்டா தேவலோகத்துக்கு போயிடுவ, பூதத்தை வழிபட்டா பூதலோகத்துக்கு தான் போயிடுவ. சிம்பிள். டெல்லிக்கு டிக்கெட் வாங்கினா டெல்லிக்கு தான் போவேன், கல்கட்டா போக மாட்டேன். அதனால டைரக்டா கிருஷ்ணரை தான் வழிபடணும்ன்றதை இது உறுதி செய்யறது. அதனால இது சொல்றாங்க. சோ ஓம்ன்றது ஓம்காரம், அகாரா, உகாரா, மகாரா. அகாரா அப்படின்றது என்னன்னா கிருஷ்ணரை குறிக்கிறது, உகாரா ராதாராணிய, மகாரா நம்மளை குறிக்கிறது. சோ எந்த ஸ்லோகம் எடுத்தாலும் ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்களே சொல்லுங்க, ஓம் ஸ்டார்ட் ஆகிற ஸ்லோகங்கள். காயத்ரி மந்திரமும் ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஓம் பூர்புவர். வெரி நைஸ். நெக்ஸ்ட் வேற. சோ இன்டைரக்டா விஷ்ணுவை எதை குறிக்கிறது? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. நெக்ஸ்ட் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ரைட்? ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய. ஃபர்ஸ்ட் எடுக்கிறது எல்லாமே ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். யக்னங்கள் டாப் மோஸ்ட் சங்கீர்த்தன் யக்னா, விச் இஸ் பேசிக்கலி நம்ம என்ன சொல்றோம்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எந்த சாக்ரிஃபைஸுமே இல்லை, எந்த காஸ்டுமே இல்லை, ரைட்? நிறைய யக்னங்கள் இருக்கு, அக்னிஹோத்ரா சாக்ரிஃபைஸ் இதெல்லாம். ஆனா டாப் மோஸ்ட் வந்து ஹரே கிருஷ்ணா தான். இப்போ வந்து ரிஷிகளில் ரொம்ப இம்பார்ட்டன்டான ரிஷி பிருகுமுனி, ரைட்? அண்ட் இமயமலை பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்ராரதன், சித்திரர்களில் நான் கபிலமுனி. வெரி நைஸ். இப்போ வந்து மரங்களில் நான் ஆலமரம், பேனியன் ட்ரீ. ஆலமரம் வந்து சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், அடையார் ஆலமரம், ரைட்? ரொம்ப ரொம்ப பெருசு, அடர்த்தியா இருக்கும். அதை வச்சு கதைகளும் இருக்கு. தேவ ரிஷிகள்ல வந்து நாரதர், ஏன்னா நாரதர் இஸ் அ டிவோட்டி இன்கார்னேஷன். சத்யா இவர் நம்ம பஞ்ச தத்துவம், ரைட்? பஞ்ச தத்துவத்துல கூட பாத்தீங்கன்னா
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா அத்வைத கதாதாரா ஸ்ரீவாத்சாதி கௌரவ பக்த விருந்தா. ஸ்ரீவாத்சா அப்படின்றது ஜீவ தத்துவத்தை குறிக்கிறது, நாரதர். சோ அவர் அதை சொல்றாரு. அப்புறம் வந்து கந்தர்வர்களில் நான் சித்திரங்கதா, ரைட்? அவர் தான் டாப் மோஸ்ட் கந்தர்வா. அண்ட் இன்னொன்னு கபிலமுனி. கபிலமுனி என்ன சொல்லியிருக்காங்க? சித்தர்களில் நான் கபிலர். சாங்கியர். ரைட். சோ சாங்- பேசிக்லி எக்ஸலன்ட் சாங்கியா பிலாசபி கொடுத்தது கபிலா. 2 கபிலா இருக்காங்க. இந்த கபிலா இஸ் அ டைரக்ட் இன்கார்டினேஷன் ஆஃப் கிருஷ்ணா, தேவ யூத்தியோட மகனா வர்றவங்க. ஆனா இப்போ இன்னொரு கபிலாவும் வந்திருக்காங்க, வெறும் அனாலிட்டிக்கல் ஸ்டடி ஆஃப் பாடி அந்த மாதிரி ரிசர்ச் பண்றவர் லேட்டஸ்ட் கபிலா. அவரை பத்தி இங்க ஸ்பெசிஃபை பண்ணல. நம்ம வேதாந்த சூத்ரால ஒரு கபிலா இருக்காரு, அதாவது வேதந்தாவாதம் பண்ற கபிலா, அதை பத்தி இங்க ஹைலைட் பண்ணல. இங்க இருக்கிற கபிலா வந்து கிருஷ்ணரோட பாகவதம் 3வது கேண்டோ ஃபுல்லா அவரை பத்தி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. குதிரைகளில் அமிர்த கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். உச்சித்சவா ஐராவத் இது 2 நிறைய கிடைச்சிச்சு, கடல் கரைச்சே. இப்போ உச்சித்சவா ஐராவதி வந்து அவருக்கு கிடைக்கிறது, ரைட்? இப்போ வந்து இந்த 2 என்ன பண்ணாரு அவரு, யாரு கொடுத்துட்டாரு? ஒண்ணு பலி இந்திரன் சக்கரவர்த்திக்கு, மாதாஜி. உச்சேஸ்வரவுக்கு பலி சக்கரவர்த்திக்கு கொடுத்தாங்க. சோ ஐராவதத்தை இந்த இந்திரர் எடுத்து. இந்திரர், ரைட்? உச்சித்சவா வந்து சாரி, ஹரே கிருஷ்ணா, மாதாஜி என்னவோ சொல்ல வந்தாங்க. சோ இது வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள்ல வந்து நான் ராஜா, ராஜ ரிஷி அந்த பேர் எதுக்கு சொல்றாங்கன்னா, ராஜாவும் இஸ் அ பிரதிநிதி, அவர் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட். அப்படி இருக்கணும் அந்த காலத்துல. இப்போ இருக்கிற ராஜா இல்ல. அப்போ வந்து ராஜாக்கள் ஒழுங்கா இருந்தாங்க. அதாவது இவ யாருன்னா யுதிஷ்டர், பரீட்சித், அப்புறம் ராமராஜ்யம் சொல்லுவான் ராமர், இவங்க எல்லாம் வந்து பிரஜா கோசமே இருந்தாங்க. இப்ப வந்து அவங்க பாக்கெட் கோசம் இருக்கிறதால தான் மோனார்கின்றத தூக்கி வெளில போட்டுட்டு கவர்மெண்ட் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் ஆஃப் த பீப்புள் சொல்லிட்டு நம்ம அவங்களையும் சரியா செலக்ட் பண்ணல, நம்மளும் சரியா இல்லாம ஆயிட்டோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுதேவன். எஸ். இப்போ வந்து வாசுகி, போலாம், வாசுகி. ரைட்? வாசுகி, வாசுகி, சாரி. வாசுகியா இருக்கும், கரெக்ட், நோ ப்ராப்ளம். ஆயுதங்களில் நான் வந்து வஜ்ராயுதம். யார்கிட்ட இருக்கு வஜ்ரம், வஜ்ராயுதம்? இந்திரன்ட்ட. இந்திரன் மாதாஜி. வெரி பவர்ஃபுல். அதனாலதான் அனுமான் அட்டாக் பண்றச்சு கூட அடி விழும். அனுமானுக்கு அடினா சின்ன குழந்தையா இருக்குச்சு. வஜ்ரத்துக்கு மிஞ்சி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதமே இல்ல. அதே மாதிரி அப்கோர்ஸ் அதுதான் பவர்ஃபுல் சொல்ல, பட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பவர்ஃபுல். பசுல வந்து சுரபி கவ் நம்ம பார்த்திருக்கோம். சிந்தாமணி பிரகரசாத்ம சுகல்ப விருக்ஷா லக்ஷாபிதேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம்ரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. சுரபியும் இங்க ரெஃபர் பண்றாங்க. அதுல வந்து இதை தவிர நான் வந்து, அதாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கர்ப்போதான சம்ஸ்காரப்படி குழந்தைகள் பெற்றால் அது கிருஷ்ணா கான்சியஸ் குழந்தைகள், அந்த அதுலயும் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா பாம்புகள், ரைட்? சர்பெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்னேக்ஸ்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வாசுகி அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழினங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். வெரி நைஸ். யமலோகம் வந்து நம்ம ஏர்த்து கிட்டதான் இருக்கு, ரொம்ப கிட்ட இருக்கு. அதை ஹெட் பண்றவர் யம தர்மராஜா. இப்போ உயிர் பிரிஞ்ச அப்புறம் என்ன ஆகும் இம்மீடியட்டா அப்படின்னா, எப்படினாலும் நம்மளோட கிராஸ் பாடி ஸ்தூல சரீரம் போயிடும். சூஷ்ம சரீரம் எங்க போகுதுன்னா பித்ருலோகத்துக்கு தான் போகும். பித்ருலோகம் போயிட்டு அங்க இன்சார்ஜ் யாருன்னா ஆரியமா. அதுக்கப்புறம் தான் நம்ம யமன் எல்லாம் லேட்டர் அட்ரஸ் பண்ணுவாரு. சோ அதாவது கொஞ்சம் புண்ணியம் பண்ணா பித்ருலோகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவம் பண்ணா நேரா யமன் கூட்டிட்டு போயிடுவாரு. பட் நம்ம கொஞ்சோண்டு புண்ணியம், அப்ப சொர்க்கம் ரொம்ப புண்ணியம் பண்ணாதான் சொர்க்கத்துக்கு போகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கொஞ்சம் பேசிக்கலி குட், வெரி குட் அப்படின்னா பித்ருலோகம், வெரி வெரி குட்னா தான் சொர்க்கம். ஓகே, ஸோ அது அந்த கான்செப்ட். ஸோ இங்க 2 பேர் இருக்காங்களா. அது ஒன்றும் இல்லாம நாகங்கள் அப்படின்றது வந்து மல்டி ஹுட் ஹுடட் ஸ்னேக். தமிழ்ல என்ன, கோபரா மாதிரி, கிங் கோபரா. கிங் கோபரா கோபரான்ற கணக்குல வராது, பட் மல்டி ஹுடட் ஸ்னேக்ன்றதுல
அவங்க வந்து இங்க சொல்லியிருக்கிறது அனந்ததே ஊஸ் ஈக்குவல் டு ஊஸ் ஆக்சுவலி பலராமோட அவதாரம், ரைட்? ஆரியமா சொல்லிட்டேன், பலராம் அனந்ததேவ் சொல்லிட்டேன், யமராஜ் சொன்னேன், இன்னொன்னு ஏதோ விட்டுருக்கேன். வருணதேவன். வருணா. வருணா. சோ வருணா என்னன்னா வாட்டர் பேஸ்டு. இப்ப வந்து தண்டர் லைட்னிங் தேவர்களுக்கு தலைவர் இந்திரா, தண்டர் லைட்னிங் எல்லாம். ஆனா தண்ணி ரிலேட்டட் வந்து வருணாதா அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தைத்தியாசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கிய ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். சோ பீட்டே அடிக்க முடியாத பறவை வந்து கருடன். கருடன் வந்து எக்ஸாக்ட்லி ஈக்குவல் டு இந்திரா. இந்திராக்கு எவ்வளவு பவர் இருக்கோ அவ்வளவு பவர் கருடனுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்திரா லோகத் கொடுத்தாரு, இவர் கூடயே வச்சுக்கிட்டாரு. அதனால கருடன் இஸ் மோர் கிரேட்டர் தேன் இந்திரா அப்படின்னு. இன்ஃபேக்ட் கருடா இந்திரர் மாதிரி இருக்கணும்னு சொல்லி தவம் எடுத்து பிறந்தவர் தான் கருடரும். இப்ப வந்து இன்னொன்னு என்னன்னா, அசுரர் இனத்துல தைத்திய குலம்ன்றது அசுர குலம். இப்படி இருந்தாலும் பிரஹ்லாத் தான் நோன் ஃபார் எவ்ரி திங், ரைட்? பக்த பிரஹ்லாத் நம்ம பாடுறோம். நமஸ்தே நரசிம்மால பாத்தீங்கன்னா பிரஹ்லாத் பக்த பிரஹ்லாத்னு சொல்லிதான் நம்ம பாடுவோம். இப்படி இருக்கிற பிரஹ்லாத் தான் அவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இத ரெண்டு தவிர மிருகங்கள்ல வந்து லைன் தான் இருக்கிறதுலே மோஸ்ட், நம்மளுக்கே தெரியும், கிங் ஆஃப் த ஜங்கிள் அவர் சொல்றாரு. பறவைகள்ல வந்து கருடர். இப்போ நெக்ஸ்ட் வந்து டைம். காலோஸ்மி நீ அப்படின்னு இனிமே வரும். அவர் வந்து டைம் ஃபேக்டர், அதாவது எதை வேணா நம்ம கட்டுப்படுத்தலாம், ஆனா சுதர்ஷன் சக்கரா தான் டைம், ரைட்? இப்போ நிறைய பேர் சொல்ற காமன் கொஸ்டின், அண்ட் இது நான் வந்து டோட்டலா ஒத்துக்க மாட்டேன். எதுக்குன்னா நிறைய பேர் நார்மலா பாத்தீங்கன்னா எனக்கு டைமே இல்லைன்னுவாங்க. பட் டைம்ன்றது கிருஷ்ணர் தான், காலம்ன்றது கிருஷ்ணர் தான். அதனால நம்ம பண்ணணும்னு இருந்தா அந்த டைம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஏன்னா டைம் வந்து சுதர்ஷன் சக்கரம், அதனால அவரால் பண்ண முடியும் அப்படின்றதான் இதை குறிக்கிறது. நெக்ஸ்ட், தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன், மீன்களில் நான் மகர மீன், பாயும் நதிகளில் நான் கங்கை. ரைட்? ஆப்வியஸ்லி நதி ரிவர்ஸ்ல வந்து கங்கை. அண்ட் வில்லு ஆயுதம் ஏத்துறதுல வந்து எக்ஸலண்ட் ராமர், ராமரை மிஞ்சி யாருமே வில்ல எடுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. மீன்கள்ல வந்து மகர மீன், அது ஒரு டைப் ஆஃப் மீன். ஐ திங்க் இட் இஸ் ஷார்க்கா மகர மீன், வேளான்னு எனக்கு அது நான் தமிழ்ல எனக்கு தெரியல. அண்ட் இன்னொன்னு வந்து காற்றுல வந்து வாயு, ரைட்? நம்ம பார்த்திருக்கோம். வாயு யாரோட அப்பா? ஹனுமனோட அப்பா. அனுமனோட அப்பா. வாயு, ரைட்? அதான் வாயு இஸ் வெரி பவர்ஃபுல். அனுமானோட இன்கார்னேஷன் வந்து திரேத்த யுகால. அப்போ நம்ம துவாபர யுகால வாயுவோட இன்கார்னேஷன் யாரு? பீமன். வெரி நைஸ், பீமன், ரைட்? நெக்ஸ்ட், அப்போ நம்ம கலியுகத்தில் எப்படி நம்ம சம்பிரதாயத்துல இருந்து தெரியலன்னு சொல்லுவீங்க? மத்வாச்சாரியா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், எல்லா படைப்புகளிலும் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. இப்ப வந்து பிகினிங் எண்டு மிடில் எல்லாமே நான் தான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பிகினிங் கிரியேட் பண்றதும் பிரம்மா, எண்ட் பண்றது சிவானா, நடுவுல இருக்கிறது விஷ்ணு. அந்த மூணுமே அவர் கிரியேட் பண்ணது. ஸோ எவ்ரி திங் அவர் தான் இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இன்டெலிஜென்ஸ் ஆனா நாலேஜ்ல ரெண்டு இருக்கு. வித்யான்றதே ரெண்டா இருக்கும். என்னன்னா பௌதிக வித்யா, டாக்டர், இன்ஜினியர், இது வேணா. இது வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் நாட் இட்ஸ் ஸ்கில். அது வந்து வித்யாலேயே வரக்கூடாது, ஆனா நம்ம வச்சுக்கிறோம். ஸோ பேசிக்லி அதனால வித்யாம் ச எஸ்தத்வேதோ பயம் சக வித்யதா மிருத்யும் தீத்வா வித்யா மிருத்யும் அஷ்ணுதே ஈஷோபனிஷத். வித்யா ரெண்டுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வித்யா ஸ்பிரிச்சுவல் வித்யாவை தான் நம்ம சொல்லணும். இப்போ ஸ்பெசிபிக்கா எஸ்கியூ அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் கோஷன். ஐக்யூ தெரியும் நம்மளுக்கு, இக்யூ அதை பீட் பண்ணி இக்யூ எமோஷனல் கோஷன், அதையும் பீட் பண்ணி எஸ்கியூ ஸ்பிரிச்சுவல் கோஷன் அப்படின்னு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நான் இன்னொன்னு வந்து ஓகே. ஸோ பேசிக்லி அப்புறம் ஹரே கிருஷ்ணா. வேற ஏதோ விட்டுருப்பேன் பிரபு, என்னது? அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, ஆத்மாவை பற்றி விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. ட்ரூத். ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்கன்னா
சத்தியம், கிருஷ்ணம் இஸ் டு சுப்ரீம் ட்ரூத், அவர் தான் டாப் மோஸ்ட் ட்ரூத்ன்றதை சொல்றாங்க. இங்கிலீஷ்ல அது என்ன டிரான்ஸ்லேஷன் இருக்கு நான் பார்த்து சொல்றேன். இப்போ நெக்ஸ்ட் 33 போலாம். எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய ஆ, கூட்டுச் சொற்களில் நான் துவந்த்வ, தீராத காலமும் நானே, படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஸ்டார்டிங்ல ஆல்பபெட் அதுன்றாரு. டுவல் காம்பவுண்ட் அப்படின்வாங்க, ரைட்? அதான் இருட்டுக்கும் செல், ராமகிருஷ்ணா ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட், ரைட்? பொட்டன்ஷியல், அதுதான் டுவல் காம்பவுண்ட். நான் வரேன்றது டுவல் காம்பவுண்ட் இல்ல. ரெண்டு பேர்கள், ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கிறது, ரெண்டுமே இதுல வந்து ஒன்னை விட முடியாது. இன்னொன்னு, அதாவது எழுந்து இருக்கும் வெரி பவர்ஃபுல் டூ சேர்ந்து இருக்கிறது டுவல் காம்பவுண்ட் அப்படிவோம். இன்னும் வந்து தீராத காலம், ஓகே, டைம் ஃபேக்டர் அது ஆல்ரெடி பார்த்தோம். டைம் ஃபேக்டர்ன்றதும் நான் தான். இப்போ கிரியேட் பண்றதுல வந்து நான் பிரம்மா, செகண்டரி கிரியேட்டர். டாப் மோஸ்ட் யாரா அப்படின்னா பிரம்மா, அதுவும் நான் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. நானே எல்லாவற்றையும் அளிக்கும் மரணம், உருவாக்குபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே, பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. டெத், டெத் பர்சானிஃபைட், சாவு. இப்ப வந்து ரெண்டா இருப்போம். பக்தியா இருந்தா நம்ம பாசமா த்ரூ அவுட் லைஃப், ஆனா இல்லைனாலும் சாவா வந்து அவங்க வந்து கிருஷ்ணரை தான் பார்க்கணும். டெத் பர்சானிஃபைட், அதாவது யமராஜா இருக்கிறவரும் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள்ல வந்து 7 குணங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் மூலமா வந்திருக்கு, கிருஷ்ணரும் நம்ம கூட இருக்காருன்னு. ஃபேம், ரைட்? புகழ், அது ஒண்ணு. அதிர்ஷ்டம், ரைட்? ஃபேம். நெக்ஸ்ட் வந்து அழகிய ஃபைன் ஸ்பீச், ரைட்? ஃபைன் ஸ்பீச் தான் அழகிய பேச்சு. அப்புறம் ஞாபக சக்தி, இன்டெலிஜென்ஸ் அண்ட் மெமரி, அது வரும். அறிவு, இன்டெலிஜென்ஸ், மெமரி வந்து ஃபைன் ஸ்பீச், சாரி, ஞாபக சக்தி. அப்புறம் டிட்டர்மினேஷன், பொறுமை. இருக்கிறதுலே மோஸ்ட் ஃபோர் பேரன்ஸ் சொல்லுவாங்க, பேஷன்ஸ். பேஷன்ஸ் தான் டாப் மோஸ்ட், அது எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படின்னு. ஸோ இதுல எல்லாம் என்ன நம்மளுக்கு இருக்கு என்ன இல்லைன்னு பாத்துக்கலாம். ஸ்பெஷலி விமனுக்கு சொல்றேன். ஸோ இந்த குவாலிட்டி எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு. ஸோ ஃபேம் எல்லாமே இதெல்லாம் ஃபைன் ஸ்பீச், இந்த 7 குவாலிட்டிஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரம் கிருஷ்ணா தான் வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், சாமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீரிஷ மாதம், நவம்பர் டிசம்பர், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஸோ பேசிக்கலி நவம்பர் டிசம்பர் ரொம்ப பிடிக்கும். எதுக்கு மார்கழி மாதம் சொல்றாங்கன்னா வெதரும் நல்லா இருக்கும். நாட் ஓன்லி தட், நிறைய பிளான்டேஷன் எல்லாம் ஃபுல்லா வளரும், ஃபுல் ஜோதியா பேடி எல்லாம் வர்ற டைம், ரைட்? நவம்பர் டிசம்பர் ஜனவரி, அதனால அந்த டைம்னு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம மலர்கள்ல வந்து இந்த காலம், ரைட்? லாட் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கிற ப்ளூமிங் டைம்னு சொல்லுவாங்க, பிளாசம் அந்த டைம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்ன சொல்றீங்க, காயத்ரி மந்திரம், ரைட்? காயத்ரி மந்திரம், இந்த காயத்ரி மந்திரமும் ஸ்வீட்டஸ்ட் ஆஃப் சாங் காயத்ரி, ரைட்? எல்லாமே தீமகி, நம்ம ஸ்ரீமத் பாகவதம் கூட காயத்ரியில. ஸோ இப்போ வந்து பிரபு கூட சொல்லிட்டாரு அது சாம வேதங்களே பிரியத் சாம அப்படின்னு டாப் மோஸ்ட். இது ஆல்ரெடி சாம வேதம் அப்போ சொன்னேன். ஸோ பேசிக்கலி இது எல்லாமே இருக்கிறதுலயே சப்டிவிஷன்லயும் டாப் மோஸ்ட் அவரு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம். ஓகே, வெரி நைஸ். நான் தான் வந்து சூது அப்படின்னா கேம்லிங். இருக்கிறதுலயே கேம்லிங் தான் ஃபர்ஸ்ட் கேம். அதாவது மோஸ்ட் ஏமாற்ற முடிஞ்ச, அப்படி இப்படி தூக்கலாம், நம்ம பார்த்துட்டோம், ரைட்? திரௌபதியோட நிலைமை. ஸோ நம்மளுக்கு தெரியும் என்னெல்லாம் சூதுல பண்ண முடியும். அந்த கேம்லிங்லும் அவர் தான் இருக்காரு. ஏமாத்தாஜி, கெட்டதுல எல்லாம் போயிட்டு இருக்கீங்கன்னா நல்லதுல எப்படி கிருஷ்ணர் இருக்காரோ, நல்லது கெட்டதுன்றது நம்மளுக்கு இருக்கிற டுவாலிட்டி. கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் இரு வெட்டி பிள்ளை, எல்லாத்துலயுமே அவர் தான் நம்பர் 1. சோ அவர் வந்து காப்பாத்தணும்னு நினைச்சா யாரும் முடியாது, அவர் ஏமாத்தணும்னு நினைச்சாலும் யாரும் அவரை மிஞ்சிக்க முடியாது அப்படின்னு. அவர் தான் சக்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பவர், இந்த ப்ராவர்ஸ் அப்படின்வாங்க, பவர் வந்து இருக்கிறது. அந்த பவர் வந்து அந்த சக்திவாளி கிட்ட இருந்து வர பவரும் கிருஷ்ணர் தான் அப்படின்னு. லைட் எங்க இருந்து வருதுன்னா அந்த தேஜஸ், நம்ம ஷைனிங் லைட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒளி, அந்த தேஜஸும் அவர் தான்ன்றாரு. அதனால நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. பாண்டவர்களில் நான் அர்ஜுனா,
இது சந்தேகமே இருக்காது. பாண்டவர்கள் 5 பேருமே டாப், ஆனா அர்ஜுனர் க்ளோஸ் டு ஹார்ட், அதனால அவருன்னு சொன்னாரு. இப்போ வந்து வியாசர் அப்படின்னா லிட்டரரி இன்கார்னேஷன் ஆஃப் கிருஷ்ணா நம்ம பார்த்திருக்கோம். அதனால அவர்தான் பாண்டவர்களில் டாப் அப்படின்னு. பாண்டவர்கள் சாரி, வியாசர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் எல்லாம் எழுதினவர். அவர் தான் லிட்டரரி இன்கார்னேஷனால முனி கேட்டகரியில அவர் வர்றாருன்னு. ஊஷனான்றவர் யாருன்னு ஞாபகம் தெரியுமா? தெரியும் எல்லாருக்கும், பட் அந்த பேர் தெரியுமான்றதா எனக்கு டவுட். Extremely politically powerful, politically talented. Who's this Ushana? சுக்ராச்சாரியாவோட இன்னொரு பேர் உஷனா. சோ சுக்ராச்சாரியா இப்போ உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும். பாலிடிக்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை. இப்போ ஃபர்ஸ்ட் விஷ்ணு குலத்தில் நான் வாசுதேவன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் தான் வாசுதேவன். யாரை குறிக்கிறாரு? யார் இந்த வாசுதேவன்? கிருஷ்ணரோட அப்பா தான். வசுதேவ் கிருஷ்ணரோட அப்பா, வாசுதேவ் கிருஷ்ணரே தான் மாதாஜி. ஓகே, கிருஷ்ணர் நான் தான் கிருஷ்ணர்னு சொல்ல மாட்டாரு. இப்ப வந்து நீங்க சொல்ற ஒரு கான்ட்ரடிக்ஷனும் இருக்கு. அதாவது கிருஷ்ணர் வந்து பிருந்தாவன்ல இருந்து வெளியில போகவே இல்ல, அங்கேயே இருக்காரு. சோ மத்த எல்லா லீலைகளும் பண்றவர் வாசுதேவர், வாசுதேவனான கிருஷ்ணர். அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன், கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் அங்க இருந்து பலராம், பலராம்ல இருந்து சங்கர்ஷனா, சங்கர்ஷன்ல இருந்து வாசுதேவ், இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் வருதுன்னு. ஆனா அது இங்க இல்ல. சோ இங்க இருக்கிற வாசுதேவர் யாரை மீன் பண்ணிருக்காங்க? மதுராவுல இருக்கிற கிருஷ்ணரா மாதாஜி? இல்ல, வசுதேவன்றவர் யாரு? வசுதேவன்றது கிருஷ்ணரோட அப்பா. வாசுதேவனா அதோட அர்த்தம் என்ன? வாட் யூ மீன் பை வாசுதேவ்? வசுதேவரோட பையன்கிறார். வெரி நைஸ், வெரி ஸ்மார்ட். வசுதேவனோட மகன். எத்தனை பேர் இருக்காரு வசுதேவன் மகன்? பலராமர், கிருஷ்ணர். வெரி நைஸ். இந்த கான்டெக்ட்ல பலராம் அலைஸ் பலதேவ் சொல்றாங்க. சோ வசுதேவனின் புதல்வனானவன் நான் என்ற அந்த வாசுதேவர் இங்க மீன் பண்றது பலராமை. வீட்டே அடிக்க முடியாது, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் அதுதான் அவர். சோ விஷ்ணு குலத்திலேயே டாப் மோஸ்ட்னு அவர் சொல்றது பலராமை இங்க மீன் பண்றாரு. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். ரைட், ஞானிகள் ஞானம். இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸ்ல அவர் தான். மௌனம்ன்றது சைலன்ஸ், ரைட்? சைலன்ஸும் சில தடவை வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அன்வான்டா பேசாம நான்சென்ஸ் பேசுறதுக்கு பதில் பேசாமலே இருக்கலாம். சைலன்ஸ் வந்து இன்னொத்தையும் கிளாசிஃபை ஆகும். நான் இங்க வந்ததுல இருந்து பிரபு ரொம்ப சைலண்ட் அப்படின்னா நீங்க சிரிப்பீங்க. என்ன மாதாஜி வந்த உடனே மாதாஜி என்ன மாதிரி லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? கிருஷ்ணரை பத்தி பேசுறது, மத்த விஷயங்கள் பத்தி பேசாம இருக்கிறதும் சைலன்ஸ் என்ற கேட்டகரி. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்கான்ல மௌன விரதம் பத்தி ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. சைலன்ஸ் கிரேட்னு சொன்னாலும் சைலண்ட்லி டாக் ஒன்லி அபவுட் கிருஷ்ணான்வாங்க. சோ ஸ்பீச்சையும் நம்ம டெடிகேட் பண்றோம் அப்படின்னு. கரெக்ட் பண்றது தண்டனை, ரைட்? ஒருத்தங்களை. அதனால அதுவும் கிருஷ்ணர். ஓகே, நீதி ஏன்னா ரூல், லீகல் சிஸ்டம், ரைட்? அதாவது தர்மம், அதுவும் வந்து அவர்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படிங்க வெற்றியில் 2வது பாயிண்ட் படிங்க பிரபு. மாதாஜி, ஸ்பீச் இஸ் சில்வர் மாதாஜி, சைலன்ஸ் இஸ் கோல்ட். ஸ்பீச் இஸ் சில்வர், சைலன்ஸ் இஸ் கோல்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு படிங்க. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி. ஓகே, நான் நீதி அப்படின்றாரு. சோ பேசிக்கலி வெற்றி வேணும் அப்படின்னு பார்த்தா நீதி, ரைட்டியஸ்னஸ், ரைட்? அத பத்தி அவரு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதாஜி. கரெக்ட், ரைட்டியஸ் ஜட்ஜ்மெண்ட், பாசிட்டிவ் ஓரியன்டேஷன். ஹரே கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அதாவது ஷரா அக்ஷரா, சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு சொல்லியிருக்கோம், ரைட்? அதாவது ஷரானா மூவ் ஆறுது, அஷரானா மூவ் ஆகாதது, அது ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ பேசிக்கலி ஒரு செகண்ட் சார்ஜ் போடுறேன். இது அதனால ரெண்டுமே நான் தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ ஹரே கிருஷ்ணா. சோ ரெண்டுமே இந்த
கவர் பண்ணியாச்சுல, அந்த ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. அசைவது சீட் கிவிங் ஃபாதர், ஷேக்கிங் அசைறதுன்னா உயிர் இருக்கிறது, சேத்தனா அச்சேத்தனான்ற கிளாசிபிகேஷன் தான் இருக்கும். மூவிங் நான் மூவிங் நம்ம சொல்லிக்கிறோம், பட் ஜென்ரலா சொன்னோம். சோ அதனால ரெண்டுமே சோர்ஸ் வந்து நாதா, அகம் பீஜ பிரத பிரிதா, அதை தான் அவங்க சொல்றாங்க. ஒரே ஒரு செகண்ட் பிரபு, யாரோ பேசிட்டே இருக்காங்க. நான் எல்லாரையும் மியூட் பண்றேன், நீங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், இது வந்து கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருக்கோம். மத்த வேலை செய்யுங்க, நோ ப்ராப்ளம். செய்யணும்னு தோணுச்சுன்னா மியூட் போட்டுக்கோங்க. ஏன்னா சீரியஸா கேட்கறவங்களுக்கு ரெக்கார்டிங்ல கூட ரெஜிஸ்டர் ஆகாது, அதுக்கு தான். நெக்ஸ்ட். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு ஹரே கிருஷ்ணா, எல்லையே படிங்க பிரபு. இல்லை. பிரபு மாதாஜி எதிரிகளை அன்மியூட் பண்ணி பேசுங்க, நான் மியூட் போட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களை எல்லையே இல்லை. அன்மியூட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. பேசுறது கேட்கல மாதாஜி, கேட்க. நோ ப்ராப்ளம், இப்போ சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து எண்டே இல்லை. நான் உனக்கு சொன்னது வந்து பேசிக்லி சமரி தான், ஒரு கிளிம்ஸ் தான், ரைட்? ஏன்னா என்னோட வைபவங்கள் எல்லாம் பேசிட்டே இருந்தேன்னா நம்மளுக்கு 1 hour பத்தாது, நான் போய்கொண்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. யத்யத் விபூதி மத்சர்வம் ஸ்ரீமத் ஊர்ஜவம் ஏவவா தத்தத் தேவா வகச்சந்தி மம தேஜாம்ச சம்பவः. தேஜோனா என்னோட தேஜஸ்ல இருக்கிற ஸ்மால் பார்ட்டிகல் தான் நீங்க. அதாவது நான் இவ்வளோ சொன்னான்னா அந்த அவ்வளோண்டு தான் என்னால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஏன்னா ஐ எம் அவ்வளோ ஈஸி இல்லை சொல்றது, ரைட்? கிருஷ்ணரை பத்தி. ஸோ அதனால வந்து ஐம் ஜஸ்ட் கிவிங் யூ அ கிளிம்ஸ். கிளிம்ஸ்னா அந்த ஒரே ஒரு குட்டி என்ன சொல்லுங்க, சுண்டு விரலா என்ன வேணா சொல்லிக்கோங்க, அந்த ஸ்மால் போர்ஷன் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. ஆனால் இதனை விவரமாக படிக்க அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். சொல்றாரு இந்த மாதிரி, உனக்கு ஏன் அர்ஜுனா இதை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும், ரைட்? பிராமணோய் பிரதிஸ்தாய அமிர்தஸ்யாவே தஸ்ய சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகசே காந்திய கஷ்டச்ச. இந்த ஃபுல்லா பிரைவேட் ஆற எல்லாமே வந்து என்னோட ஸ்மால் போர்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா 14 சாப்டர்லயும் சொல்வாரு. இப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற, இட்ஸ் பேசிக்லி ஒண்ணுமே இல்லை, ரைட்? யூஸ் இல்லைன்னு மீன் பண்ணல அவரு. இது இட் டசன்ட் ரியலி மேட்டர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால், என்னோட வைபவங்கள் வந்து ரொம்ப ஹை, ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா இட்ஸ் அ வெரி ஸ்மால் போர்ஷன் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அவர் அங்க ஹைலைட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுட்டோமா? இப்போ நீங்க சொல்ல போறீங்க என்னெல்லாம் உங்க மெமரியில இருக்கு, இவ்வளவு படிச்சோமே, ஏதாவது கிருஷ்ணர் இஸ் திஸ் தட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பார்க்கடல் ரிலேட்டடா எடுத்தோம்னா, இந்த பார்க்கடல் கிடையும் போது உச்சேஸ்வரவ குதிரை, ஐராவதம், வெரி நைஸ். அப்புறம் மாதங்கள்ல நெக்ஸ்ட். எல்லாரும் 2 ஞாபகம் வந்துச்சு மாதாஜின்னு சொல்லணும். எழுத்துக்களில் நான் முதல் எழுத்து ஆ. பெண்களின் அனைத்து சக்திகளும் பகவான், எல்லாம் பகவான் கிருஷ்ணரே. வேற அவ்வளவுதானா? பார்க்கடல்ல குதிரை, யானை இப்படிதான் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? மத்ததெல்லாம் மாதங்களில் நான் மார்கசீரிஷ மாதம். வெரி நைஸ். மார்கசி, நவம்பர். தேவர்களில் இந்திரன், தைத்திய அசுரர்களில் பிரகலாதன், வெரி நைஸ். இது சிந்தனையாளர்களில் உஷனா. வெரி நைஸ். தேவ ரிஷிகளில் நாரதன், கந்தர்வர்களில் சித்திரரதன், சித்தர்களில் கபிலமுனி. வெரி நைஸ். பார்க்காம சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. மரங்களில் ஆலமரம், அசையாதவற்றில் இமயமலை, எக்ஸலென்ட். அப்போ மேருமலை. வெரி நைஸ். காலங்களில் பூக்கிற காலம், வசந்த காலம். வெரி வெரி நைஸ். நெக்ஸ்ட். கந்தர்களில் நான் சித்திரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி. வெரி நைஸ். நெக்ஸ்ட். ஆயுதங்களில் வஜ்ராயுதம், பசுக்களில் சுரபி, இனவிருத்தியாளர்களில் மன்மதன், சர்ப்பங்களில் வாசுகி. ஓகே.
ஆதித்யர்களில் மிருகங்களில் சிங்கம், விஷ்ணு. நதிகளில் கங்கை. மாதாஜி மிருகங்களில் நான் சிங்கம், ஆ நதிகளில் நான் கங்கை, ஆயுதங்களில் ராமன், ஆ மீன்களில் மகர மீன், அறிவில் ஆத்மா பற்றி அறிவு. அது வெரி அனைத்தும் நைஸ், நானே. எக்ஸலண்ட். ஆதித்யர்களில் பாண்டவர்களில் விஷ்ணு. அர்ஜுனன் மாதாஜி. பாண்டவர்கள் அர்ஜுனன். ஆதித்யர்களில் விஷ்ணு. ஏகாதச ருத்ரர்களில் சிவன். ஆ தேவசேனாபதிகளில் கார்த்திகேயன். சோ கார்த்திகேய கிருஷ்ணர் காலத்துல என்னவா வந்தாரு தெரிஞ்சிருக்கணும். நீங்க போய் சொல்லலாம் நான் முருகன் பக்தரனா இந்த கேள்வி கேளுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படிப்பா நீ பக்தரன்றியே இது தெரியாம இருக்கலாமேன்னு. நம்மளுக்கும் அப்ளிகபிள். கிருஷ்ணரோட 2வது மகன் ஸ்கந்தா வந்து சாமாவா வர்றாரு. அவரோட முதல் பையன் பிரத்யும்னா. அவர் யாருன்னா நீங்க படிச்ச யாரு முதல் பையன் பிரத்யும்னா யாரு? காமதேவ். காமதேவ் தான் பிரத்யும்னா. 2வது மகனானவர் சாம்பா வந்து ஸ்கந்தா, அதாவது கார்த்திகேயா. சோ இத 2 தெரிஞ்சுக்கணும். எப்படின்றது ஒரு கதை இருக்கு, ரைட்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நரநாராயண ரிஷிகள், ரைட்? நாராயணான்றவங்க ரிஷிகள் கதை தெரியுமா தெரியாதா சொல்லவா? சோ இதை முடிச்சிட்டோம்னா இந்த கதை ஒண்டி சொல்லிட்டு நான் இதை முடிக்கிறேன். வாஞ்சகல்பதரபியஸ்ட கிருபா சிந்துபியே வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. கதை சொல்லவா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணனோட மகன், ஃபர்ஸ்ட் மகன் பிரத்யும்னா யாரு அப்படின்ற கதை பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணர் வந்து நாராயணா ரிஷியா வரச்சே, நரா அப்படின்னா நாராயணா பத்ரி நாராயணாவா கும்பிடுறோம், ரைட்? நரான்றவர் அர்ஜுனர். சோ இவங்க காம்பினேஷன் இங்க நம்ம பாக்குற துவாபர யுகத்துல உண்டு இல்ல, இதுக்கு முன்னாடியே நாராயணாவா வந்திருக்காங்க. இன்னமும் அவங்க வந்து பத்ரிகா ஆசிரமத்துல இருக்காங்க அப்படின்னு. போலாம் மேல நார்த் ஹிமாலயாஸ்ல. இப்போ வந்து இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க வந்து அவங்க நாராயணா தபம் பண்ணிட்டு இருக்கச்சே டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல ஆஸ் யூஷுவல் இந்திரர் வந்து என்ன அனுப்புறாங்கன்னா, இந்த தடவை காம தேவரை அனுப்புவாங்க, ரத்தியோட அனுப்புவாங்க, ரைட்? இப்ப வந்து காமதேவர் கியூபிட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ண உடனே நரநாராயணமான நாராயணருக்கு சிரிப்பு வந்துடும். அவர் வந்து தொடை பேரு ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க, உரு. அவர் வந்து அவ்வளவு அழகான பெண்களான ஊர்வசியை கொடுத்துட்டு ரிட்டர்ன் கிஃப்டா அனுப்புவார் இந்திரருக்கு. இந்தாங்க, அதான் ஊர்வசி அவ்வளவு அழகு. ஏன்னா அவர் கிருஷ்ணரோட உருல இருந்து வர்றதால, அதனால ஊர்வசி என்ற பேரு கொடுத்துட்டு, அதை விட அழகான பெண்கள் எல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. சோ இப்போ வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா 10th சாப்டர்ல கூட நம்ம பார்ப்போம், பேஷன்ஸ், டாலரன்ஸ் ரொம்ப ரொம்ப ஹை கிருஷ்ணருக்கு. இப்போ இதே கதை சிவனுக்கும் நடக்குது. சிவன் வந்து இந்த மாதிரி ரொம்ப பயங்கர, யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பார்வதி அம்மா கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களாம் அவர் இருக்கச்சே. ஆஸ் யூஷுவல் நம்ம இந்திரர் அமிச்சிட்டாங்க. ஆனா பலியானது இந்திரர் இல்ல, அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா பாவம் வந்தவங்க இந்த மாதிரி காமதேனும் ரத்தியும். அப்போ சிவனுக்கு அவ்வளவு கோபம் வந்து அவரோட நெற்றி கண்ணை திறந்து அவரை எரிச்சிடுறாரு. அப்போ வந்து ரத்தி வந்து போய், அதாவது அவங்களோட கணவன் இப்படி ஆயிட்டாரேன்னு சொல்லிட்டு அழுது புலம்பி அவங்க வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து போய் கேட்கறச்சே, அவர் என்ன சொல்வாருன்னா, நான் வரப்போறேன் இல்லையா நான் பூமிக்கு, அப்போ என்னோட மகனா பிறப்ப, அப்போ நான் அப்படின்றச்சே நீயும் என்னோட மருமகளா வருவ அப்படின்னு சொல்லிட்டு, பிரத்யும்னா வரத்துக்கு முன்னாடி ரத்தி அவங்கதான் வந்துடுவாங்க. அவங்க கதை என்ன ஆகுதுன்றது நான் பார்ட் 2 நாளைக்கு டைம் கிடைக்கச்சே சொல்றேன். ஆனா பார்ட் 1 பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் சன்னான பிரத்யும்னா நன் அதர் தென் காமதேவா. அவர் தொலைந்த உயிரை அவர் மறுபடியும் கொடுக்கிறாரு. அதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. எப்படி அவங்க மீட் பண்றாங்க, லவ் ஸ்டோரி எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம், சரிங்களா? என் பண்ணவா? நாளைக்கு கிளாஸ் இல்ல, மண்டே பார்க்கலாம். மண்டே நம்ம மீண்டும் இதே டைம் மீட் பண்ணலாம். இந்த ஐடி ஃப்ரீயா இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பவிதா மாதாஜியோட வேலை. நம்ம ஐடி தான் மாதாஜி 8 o'clock 7:30 to 8:30. சாரி, நம்ம ரெகுலர் கிளாஸ் இல்ல மண்டே. ஓகே, சோ நான் 11th சாப்டர் முடிச்சு மாதாஜி நம்ம கிளாஸ். நோ ப்ராப்ளம்.
9:30 வரைக்கும்லாம் முடியாது. 8:00. 8:00 இல்லையே பிரபு எடுத்துட்டு இருப்பாரு. 8:30 to 7:30 to 9:30 8:30 பிரபுஜி எடுப்பாரு. 8:30 to 9:30 நீங்க எடுப்பீங்க ஓகே, நோ மாதாஜி. ப்ராப்ளம். 8:30 9:30 9:30 வரைக்கும்லாம் எனக்கு அப்படியே கண்ணு அப்படியே சுக்கிட்டு இருக்கும் எனக்கு. சரி, அப்போ வந்து நம்ம 11th சாப்டர் மணிகண்டன் ப்ரோ கேட்டாரு, மாதாஜி நீங்க அப்படியே ஓடி போயிடுவீங்களா இல்ல சாப்டர் 2 விட்டதை எடுத்து போடுவீங்களா? எடுத்துட்டு தான் போறேன். ஸோ 11th சாப்டர் முடிச்ச உடனே வெட்னஸ்டேல இருந்து நீங்க அப்படியே மோகன்தாஸ் பிரபுவோட முடிச்சிடலாம் கிளாஸ். அவர் எடுக்கிறது 13th. சூப்பர் டீச்சிங் அவரு. ஓ, இங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க. எப்படி அந்த நம்ம பத்மா மாதாஜி பேட்சும் மர்ஜா? ஆமா மாதாஜி. வெரி நைஸ் ரிவிஷன். தேங்க்ஸ் ஃபார் த ஐடி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மண்டே தேங்க்யூ மாதாஜி. 8:00 நம்ம 11th சாப்டர் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சாம்பாவுக்கும் அது மாதிரி கதை இருக்கா மாதாஜி? சாம்பாவோட கதை வேற பிரபு. சாம்பா வந்து ஆமா, சாம்பாவோட அம்மா யாரு? சாம்பான்றவர் கார்த்திகேயா. அம்மா யாரு? ஜாம்பவி. சாம்பவதி. சாம்பவதி. ஜாம்பவதிக்கும் அவருக்கும் ஆப்வியஸ்லி குழந்தை பிறக்காதப்போ சிவன் கிட்ட போய் கேட்பாங்க. அந்த வரமா பிறந்தது கார்த்திகேயன். அதான் ஸ்கந்தாவா வர்றாரு. சோ வரம் ஒண்ணு இல்ல வேற. சோ அதனால அவர் ஸ்கந்தாவா வர்றாரு. சம்பா ஸ்கந்தா இல்ல, அவர் பேர் ஸ்கந்தா. மிலிட்ரி அதாவது தேவர்களுக்கெல்லாம் அவர் தான் கமாண்டர் இன் சீஃப் நம்ம முருகர். ஆனா இங்க வந்து சம்பாவா 2வது மகனா பிறக்கிறார். அதுதான் அவர் ஸ்பெஷாலிட்டி. ரைட். ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம். காலி எஸ்கேப் 2 நாள் என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. 2 நாள் கொஞ்சம் படிங்க. அப்பதான் கிளியரா புரியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, நீங்க நல்லா சொல்றீங்க மாதாஜி. அப்படியே பாருங்க, அப்படியே ரிப்பீட் பண்ணணும். எல்லாம் அழகா அப்படியே எழுதி எழுதி வச்சுன்னு அப்படியே டக்கு டக்குன்னு சொல்றதுக்கு மெமரியில வந்துச்சா? வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. குயிக்கா அழகா சொல்றீங்க. குயிக்கா முடிக்கிறீங்க, அழகா சொல்றீங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பத்மா மாதாஜி அண்ட் தேங்க்யூ பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.